Hi mom, 10th maths, 2nd chapter numbers and sequences. Exercise 2.1 la first 3 sums in the video la paakaporom. Last videos la idhukku corresponding avula examples paathom, okay va? So find all positive integers divide by 3 chonna leaves remainder vandu 2 kadaikudhu. Appadina andha number enna appdin solli kekkranga. So appo nama enna appdin sonna Euclidean division algorithm use pandrom a is equal to bq plus r where r vandu 0 less than or equal to r less than b nu eduthukrom inda a oda value da nama find out panna porom adu theriyadhu namakku b vandu avangale soltaanga 3 ala nama divide panna porom divided by 3 nu soltaanga 3 ala divide panna quotient enna varum nu theriyadhu andha number irundha da nama enna panna mudiyum 3 ala divide panni quotient solla mudiyum but remainder vandu 2 nu avangale kuduthutaanga इना पड़ी नामला कंसिडर पड़ी करो जीरो क्यू प्लेस जीरो मे बी अंबर एनवा वन टूवा थ्री फोर वैल्यू इले थ्री दाको नम्बर पड़म फोर अप्ले पड़ा सो थ्री वे पड़ा वो पोट पाकल रीप्ले पड़ रहा क्यू को जीरो रीप्ले पड़ रहा ईक्वेन कंसिडर पड़े क्यू को जीरो अप्ले पड़े आंसर वो पार इतना जीरो आू मट 1 அப்ளை பண்ணா 3 plus 2 5 2 அப்ளை பண்ணனா 3 2 சார் 6 plus 2 8 னு வரும் 3 அப்ளை பண்ணனா 9 plus 2 11 னு வரும் சோ அப்ப தி ரிக்வயர்ட் நம்பர் பாசிட்டிவ் இன்டிஜர் எதெல்லாம்மா இருக்கலாம் அப்படினா 2 ஆ இருக்கலாம் 5 ஆ இருக்கலாம் 8 ஆ இருக்கலாம் அத தென் 11 ஆ இருக்கலாம் ஓகேவா சோ செகண்ட் சம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படினா a man has 532 flower pots he wants to arrange them in a row such that each row contain 21 flowers இருக்கணும்னு சொல்றாங்க find the number of completed rows னு கேக்குறாங்க சோ அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு நம்ம என்ன எடுத்தா போதும் division algorithm யூஸ் பண்ணி quotient சொன்னா அதுதான் நமக்கு number of completed rows ஓகேவா how many flower pots are left over னு கேக்குறாங்க left over னா remainder என்ன இருக்கோ அதை எழுத போறோம் சோ first formula என்ன எழுதிக்கலாம் euclidean division lemma என்னது a is equal to bq plus r னு ரைட் பண்ணிட்டு biggest value என்னவா 532 flower parts இருந்துச்சு இல்லையா சோ அந்த flower part நம்ம என்னன்னு வெச்சுக்கறோம் a சொல்றோம் வேணும்னு சொல்றோம் and 21 flower parts வந்து அரேஞ்ச்மென்ட்ஸ்ல இருக்கணும்னு சொன்னாங்கல அத வந்து b னு சொல்ற அப்படினு சொன்னா q உம் r உம் நாம இனிமே தான் find out பண்ணி போறோம் சோ அப்ப 532-வை 21 ஆல divide பண்ணலாம் 53-ஐ first எடுத்துட்டு அதுல 21 எத்தனை டைம்ஸ் இருக்கும் அப்படினு சொன்னா 2 டைம்ஸ் இருக்கும் அப்ப 42 னு வந்துரும் remainder 1 இங்க 1 இந்த 2 அப்படியே கீழ இறக்கிட்டோம்னா 112 னு இருக்கு 112 ல 21 how many times இருக்கும்னு செக் பண்ணி பார்த்தா 5 times இருக்கு சோ அப்ப 5 into 1 5 5 2 சார் 10 டிவிஷன் தெரியும்ல ஸ்மால் செக்ஷன்ல பாத்துるீங்கல சோ அப்ப இத சப்ராக்ட் பண்ண என்ன கிடைக்கும் 2 உம் 5 உம் 7 ஆட் பண்ணிராத இங்க இருந்து பாரோ வாங்கு 12 12 ல 5 சப்ராக்ட் ஆயிடுச்சுனா என்ன வந்துருச்சு நமக்கு 7 னு கிடைச்சது சோ ரிமைண்டர் வந்து 7 கோஷியன்ட் வந்து 25 अब 21 इंटू कोशियंट वैल्यू रिमैंडर वैल्यू इतना ना इन सोलो नंबर आफ कम्प्लीटेड रोस अब 25 लेफ्ट ओवर द पार्ट्स वो 7 फिनिश पड़ो थर्ड क्वेश्चन अब प्रूव दैट द प्रोडक्ट आफ टू कंसेक्यूटिव पॉजिटिव इंटीजर इज डिविजिबल बाय 2 सोलरा प्रोडक्ट आफ टू नंबर्स कंसेक्यूटिवना अत अब मीनिंग इप्पा 2 एंड 3 आर कंसेक्यूटिव पॉजिटिव इंटीजर्स सरिया minus 3 and minus 4 are consecutive positive 2 integers அதாவது consecutive integers positive வராது consecutive integers minus 3 and minus 4 சோ இப்போ அடுத்தடுத்து இருக்கிற நம்பரை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் consecutive னு சொல்றோம் அவங்கள product பண்ண போறோம் சோ நாம இப்போ என்ன ஜெனரலா எடுத்துக்குறோம் அப்படினு சொன்னா n minus 1 n next next number னு எடுத்துக்குறோம் சரியா n minus 1, n இது வந்து two consecutive numbers னு எடுத்துட்டு positive numbers னு எடுத்துக்குறோம் மெயினா அதுதான் அந்த நம்பர்ஸ ப்ராடக்ட் பண்ணனும்னு சொன்னாங்க இல்லையா ப்ராடக்ட்னா மல்டிபிள் னு மீனிங் சோ அப்ப மல்டிபிள் பண்ணா என்ன வரும் n 1 n இத இன்சைடுல எடுத்து போய் மல்டிபிள் பண்ணுங்க n ஸ்கொயர் இங்க என்ன கிடைக்கும் n னு கிடைக்கும் ஓகேவா சோ இந்த வேல்யூவை வந்து பாசிட்டிவ் இன்டிஜர்ஸ் இஸ் டிவிசிபிள் பை 2 னு சொல்றாங்க டிவிசிபிள் பை 2 னா என்ன மீனிங் அது வந்து கண்டிப்பா ஈவன் நம்பரா இருந்துக்கணும் சோ நம்மள என்ன பண்ணிக்கிறோம் n is equal to 2q னு எடுத்துக்கிறோம் எடுத்துக்கொண்டு சப்ஸ்டிட்யூட் பண்ணி பார்க்கறோம் அவங்க 2 ஆல டிவைட் ஆகணும்னு சொன்னதுனால நம்ம 2q எடுத்துக்கிறோம் சரியா அது ஈவன் நம்பரா இருக்குங்கிறதுனால சோ இப்போ n is equal to 2q னு இந்த இடத்துல கொண்டு அப்ளை பண்ணோம்னா என்ன கிடைக்கும் n ஸ்கொயர்னா 2q the whole square again n க்கு பதிலா 2q அப்ளை பண்றேன் 2q the whole squareனா இந்த ரெண்டு டம்ளர்னு ஒரு டம காமன் பண்ணிடலாமா இந்த ஸ்டெப் இல்லாமலே ரைட் பண்ணிக்கோ
இந்த டூ டேர்ம்ஸில் இருந்து ஒரு டூ கியூவை காம் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் பேலன்ஸ் இங்கே ஒரு டூ கியூ இருக்கும், இங்கே ஒரு ஒன் இருக்கும், ஓகேவா? ஸோ அப்போ அந்த டூ டூவை மட்டும் வச்சுட்டேன், இங்கே வந்து டூ கியூ டூ கியூ மைனஸ் ஒனில் இந்த டூவை மட்டும் ஒமிட் பண்ணிவிட்டு இந்த பாட்டுக்கு மட்டும் ப்ராக்கெட் போடுறேன். இந்த பாட்டை நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஒரு ஆர்னு எடுத்துக்கிறோம், சரியா? ஸோ அப்போ ஆரோட வேல்யூ என்னன்னு வச்சுருக்கோம், க்யூ டூ கியூ மைனஸ் ஒன், ஓகேவா? இந்த பாட்டை ஆர் இஸ் ஈக்குவல் டு இப்படி எடுத்துருக்கோம், இது ப்ராக்கெட்டில் வேணால் போட்டுக்கோங்க. ஸோ அப்போ டூ டைம்ஸ் ஆஃப் அப்படின்னு கிடச்சிருச்சு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம வச்சுருந்த என் ஸ்கொயர் மைனஸ் என், அதாவது கன்சிக்யூட்டிவ் டூ பாசிட்டிவ் இன்டீஜர்ஸை ப்ராடக்ட் பண்ணியிருந்தோம்ல, அந்த வேல்யூ டூவால் டிவைட் ஆகுதுன்னு ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டோம். இன்கேஸ் அந்த என்னோட வேல்யூ வந்து டூ கியூ ப்ளஸ் ஒன்னு இருந்ததுன்னா, இப்போ அதர் இன்டீஜர் நம்பராக இருந்துச்சுன்னா, டூ கியூவாக இருந்ததுன்னா டூவால் டிவைட் ஆச்சு. இன்கேஸ் டூ கியூ ப்ளஸ் ஒன்னாக இருந்ததுன்னா அது வந்து டிவைட் ஆகுமான்னு செக் பண்ணி பார்க்குறோம். ஸோ அப்போ எனக்கு பதிலாக டூ கியூ ப்ளஸ் ஒன்னு அப்ளை பண்ணுறேன், டூ கியூ ப்ளஸ் ஒன் த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் டூ கியூ ப்ளஸ் ஒன். இங்கேயும் சேம் கான்செப்ட் தான், என்ன பண்ணிக்கலாம், டூ கியூ ப்ளஸ் ஒன்னை காம் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்கும், ஒரு டூ கியூ ப்ளஸ் ஒன் இருக்கும், மைனஸ் இந்த ஒன் இருக்குது, ஓகேவா? ஸோ அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் கேன்சல் ஆயிரும். அப்போ உனக்கு என்ன கிடைக்கும்னு பாரு, டூ கியூ ப்ளஸ் ஒன் டூ கியூன்னு இருக்குது. இந்த கியூவை இதோட ஜாயின் பண்ணி ரைட் பண்ணிக்கோ, டூ அப்படியே வச்சுக்கலாம், க்யூ இன்டூ டூ கியூ ப்ளஸ் ஒன். இதை ஃபுல்லாக என்னென்னு வச்சுக்கலாம், ஆர்னு வச்சுட்டோம்னா டூ டைம்ஸ் ஆஃப் ஆர்னா என்ன அர்த்தம், மல்டிபிள்ஸ் டூன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ அப்போ என் ஸ்கொயர் மைனஸ் என் இஸ் டிவிசிபிள் பை டூன்னு சொல்லிட்டோமா, இதுலேருந்து என்ன சொல்லியாச்சு, என் ஸ்கொயர் மைனஸ் என் தட் இஸ் என் மைனஸ் ஒன் இன்டூ என் வந்து இஸ் டிவிசிபிள் பை டூ ஃபார் எவ்ரி பாசிட்டிவ் இன்டீஜர்னு ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டோம், ஓகேவாமா? புரிஞ்சுதா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடு. தேங்க்யூ.